ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு பிபிஎஸ் யூடியூப் சேனல். நம்ம லாஸ்ட் வீடியோவில் டைம் எப்படி பார்க்கணும், அது எப்படி பார்த்தோம்னாக்கா நமக்கு பெஸ்ட்டாக வந்து அமையும், லைஃப் எப்படி பெஸ்ட்டாக ஆக்குறது அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கி நம்ம லைஃப்பில் டைமை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது, டைமை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ டைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம எல்லோரும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னாக்கா, லைஃப்பில் பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம செய்யக்கூடியது மூணு விஷயம் தான். பட் அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியறது கிடையாது. எனக்கே வந்து இப்போ இடையில தெரிய வந்துச்சு. ஸோ அதை நான் என்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நம்ம லைஃப்பில் பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய அந்த 3 வேலை என்னன்னு பார்த்தோன்னா, ஒன்று செய்யறதுக்காக யோசிக்கிறது, இன்னொன்று அது செய்கிறது, இன்னொரு விஷயம் அதை செஞ்சு முடிக்கிறது. இதை மட்டும்தான் நம்ம பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் செய்கிறோம். பட் என்ன பண்ணுறோன்னா, அது வேறு விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளோதானே தவிர நம்ம புதுசாக வேறு எதுவுமே செய்கிறது கிடையாது. எல்லா விஷயமுமே ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறோம், இல்லை இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இதுக்கு தான் வந்து நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் ஆகுது. தென் இது யோசித்து முடிச்சிட்டோன்னா அடுத்து பண்ணுறதுக்கு போகிறோம். அதை பண்ணும்போது நம்ம தனியாக பண்ணுறோமா, இல்லை நம்ம கூட எதாவது சப்போர்ட்டு கூப்பிட்றோமா அப்படின்றத பொறுத்து நம்ம எவ்வளோ நேரம் அந்த வேலையை செய்கிறோம் அப்படின்றது இருக்குது. தென் 3வது விஷயம், அதை செஞ்சு முடிக்கிறது. அதை செஞ்சு முடிக்கும்போது நம்ம கரெக்டாக முடிக்கிறோமா, இல்லை பாதிலேயே முடிக்கிறோமா, அதெல்லாம் பொறுத்து தான் வந்து இது வந்து மாறுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து டைமை வந்துட்டு மேனேஜ் பண்ணுறது எப்படின்னாக்கா, இந்த 3 விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 3 விஷயத்த நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்தோம்னாக்கா நமக்கு நிறைய டைம் இருக்கும். ஏன் டைமை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்மள நிறைய பேர் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா, எனக்கு டைம் பத்தலை, என்னால் இதை செய்ய முடியல, எனக்கு டைம் இல்லை, எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு டைம் பத்தவே இல்லை, நாள் எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்னு வந்து நம்ம நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி சொல்லாமல் அது வந்துட்டு எப்படி எல்லா வேலையும் வந்து ஒரு டைமுக்குள்ளே முடிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லி மார்னிங் வந்துட்டு நம்ம ப்ரஷ் பண்ணுறோம் இல்லையா, ப்ரஷ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், காலையில் வேக்கப் ஆகுறோம், எழுந்தது என்ன பண்ணுறோம், உடனே போய்ட்டு ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கடந்து ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிடுவோம். அதுவே ப்ரஷ் பண்ணாமல் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் படுத்துருக்கோம், ரொம்ப லேசியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் படுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம இன்றைக்கி ப்ரஷ் பண்ணலாமா வேண்டாமா, உடனே பண்ணணுமா, லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த டைம் வந்துட்டு நிறைய எடுத்துப்போம் யோசிக்கிறதுக்கு. இதிலே பார்த்தோன்னா ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் போய்ட்டு ப்ரஷ் எடுத்து பேசி வச்சுட்டு பொறுமையாக ப்ரஷ் பண்ணுவோம். ப்ரஷ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா கடகடன்னு முடிச்சிடுவோம். ஸோ இதில் எங்கே டைம் அதிகம் எடுக்குதுனாக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு யோசிக்கிறோம் இல்லையா, பண்ணலாமா வேணாமா, உடனே பண்ணணுமா, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம் இல்லையா, இங்கே தான் வந்து டைம் அதிகமாக எடுக்குது. ஸோ இந்த மாதிரி டைம் எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ரெகுலராக பண்ணுறோம், கட்டாயம் பண்ணி தான் ஆகணும், அது பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா. அதனால எந்த ஒரு வேலையுமே செய்ய ஆரம்பிக்கும் போது அதை வந்துட்டு கட்டாயம் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா அதை வந்து கட்டாயம் செஞ்சு முடிக்கலாம். ஸோ எந்த ஒரு வேலையுமே ரொம்ப டைம் எடுத்து யோசிக்காதீங்க, அது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற யோசனையே வேண்டாம், அது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயம் அந்த வேலையை வந்து சீக்கிரமாக ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை செய்யும் போது நம்ம வந்துட்டு நிறைய சப்போர்ட்டுக்கு ஆள் தேடணுன்னாக்கா நம்மளால் வந்து அந்த விஷயத்தை உடனே செஞ்சு முடிக்க முடியாது. ஸோ அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக செய்யறதுக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு தனியாக செஞ்சு பழகுனீங்கன்னாக்கா உங்களால் அந்த வேலையை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். ஏன்னா நம்ம நிறைய சப்போர்ட்டுக்கு ஆள் தேடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நிறைய வேலையில் இருப்பாங்க, ஸோ அவங்க வரத்துக்கு லேட் ஆகும். ஸோ அதனால வந்து நிறைய டைம் வந்துட்டு நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ எந்த ஒரு வேலையுமே என்ன வருதோ, பெஸ்ட்டாக வருதோ இல்லையோ, நீங்கள் வந்துட்டு அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்கள் கையில் எப்போ எடுக்கிறீங்களோ அப்போயே அந்த வேலை முடிஞ்ச மாதிரி. ஸோ இதுலேயே வந்து நம்ம டைம் வந்து சேவ் பண்ணலாம். தென் 3rd திங் வந்துட்டு செஞ்சு முடிக்கிறோம் இல்லையா, எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையுமே வந்து பெஸ்ட்டாக பண்ணி முடிக்கணும், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும், பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். பட் பர்ஃபெக்ஷன்றது வந்து எதுலேயுமே கிடையவே கிடையாது. பர்ஃபெக்டாக ஒன்று செய்ய முடியாது. நான் வந்து பெஸ்ட்டாக முடிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சோன்னாக்கா என்னை விட பெஸ்ட்டாக வந்து வேறு யாராவது வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து யார் வேணால் பெஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ எந்த ஒரு வேலையுமே பெஸ்ட்டாக முடிக்கணும்னு நினைக்காதீங்க, பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் எவ்வளோ பர்ஃபெக்டாக முடிக்க முடியுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக முடிங்க. இந்த மாதிரி முடித்தாலே போதும். ஸோ இந்த 3 விஷயங்களை கரெக்டாக ரொம்ப யோசிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன காரணம்னு பார்த்தோம்னாக்கா, அதிகமாக யோசிக்கிறதுக்கு நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இப்போயே செய்யணுமா அப்போ செய்யணுமா, அந்த மாதிரி யோசிக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி லேட் ஆகுது. நம்ம வந்து ஆப்ஷனே இல்லாமல் நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு முடிவு எடுத்தோம்னாக்கா அதுலேயே நமக்கு டைம் சேவ் ஆகுது இல்லையா. ஸோ எந்த ஒரு வேலையுமே செய்ய ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து அதை செய்ய ஆரம்பிங்க. அடுத்தடுத்து நமக்கு வேலை போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.